ஒரு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மெடிசன் சம்மந்தப்பட்ட வீடியோவில் பேச போகிறோம். அன்ஃபார்ச்சுனேட்லி இது ஒரு ட்ராஜிக்கான நியூஸ். 23 சில்ட்ரன் எல்லோரும் நியூஸில் பார்த்துருப்பீங்க. மத்திய பிரதேசத்தில் ஒரு காஃப் சிரப்பை குடிச்சு இறந்து போயிருக்காங்க. இதுக்கு உண்மையான காரணம் யார்? அதை ப்ரிஸ்கிரைப் பண்ண அந்த டாக்டர் தான் காரணமா? இன்ஃபேக்ட் அவர் அரெஸ்ட்டும் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கு உண்மையான பின்புலம் என்ன, எங்கே தப்பு நடந்திருக்கு, இதை எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை கவர்மெண்ட்டோட இன்வால்மெண்ட் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம முழுசாக இந்த வீடியோவில் பேசலாம். இந்த மாதிரி காஃப் சிரப் ரிலேட்டட் டெத்ஸ் அப்படின்றது புதுசாக ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. முக்கால்வாசி விஷயம் இந்தியன் ரிலேட்டடாக தான் இருக்கும். இந்தியன் மேனுஃபேக்சர் ரிலேட்டடாகவோ இந்தியன் மேட் ப்ராடக்ட்ஸாக தான் மோஸ்ட் ஆஃப் த சிச்சுவேஷன்ஸ் இருந்திருக்கு. ஆனால் இதுக்கெல்லாம் முன்னோடி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது எப்போ நடந்திருக்குன்னா இப்போ நேற்று இல்லை, 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. இன்ஃபேக்ட் 1937 எலிக்சர் அப்படின்ற ஒரு ட்ரக் மூலமா இந்த ஒரு மிஸ்டேக் நடந்திருக்கு. அப்பயும் இதே தான் விஷயம். இந்த டைஎத்திலின் கிளைகால் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்டு மிக்ஸ் ஆகிருந்திருக்கு அந்த இதில் காஃப் சிரப்பில். அதை எடுத்துக்கிட்ட அத்தனை குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் ஒரு 100க்கு மேற்பட்ட குழந்தைகள் பாதிக்கப்பட்டதாக ஸ்டாட்ஸ் சொல்லுது. அதுக்கப்புறம் தான் இந்த FDA ஆக்ட் அப்படின்றதே ஒரு எக்ஸ்பேண்ட் பண்ணப்பட்டுச்சு. அப்படி ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஈவெண்ட் நடந்திருக்கு யூஎஸில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்னிஃபிகண்ட்டாக அந்த மாதிரி இஷ்யூஸ் எதுவுமே நடக்காத மாதிரி அவங்க கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் ஈவன் யூரோப்லேயும் சரி, UK இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லேயும் சரி, இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் எதுவுமே பெருசாக நடந்ததே கிடையாது. அதுக்கு தேங்க்ஸ் டு தர் கவர்மெண்ட் அண்ட் இன்ஸ்பெக்டிங் பாடிஸ், தேங்க்ஃபுல்லி. ஆனால் அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் இந்தியாவில் நடந்திருக்கா இதுக்கு முன்னாடி அப்படின்னு கேட்டால் எக்கச்சக்கமான டைம் நடந்திருக்கு. 1986 மும்பையில் ஒரு டைம் இதே மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதில் நிறைய பேர் இறக்க நேரிடுச்சு. அதுக்கப்புறம் 1998 குருகிராமில் நடந்த ஒரு மேஜர் இன்சிடென்ட்டு. அதுக்கப்புறம் லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 2019 ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஸோ இந்தியாவில் மட்டும் தான் அப்படி நடக்குதான்னு பார்த்தா ஃபாரின்லேயும் நடந்திருக்கு. கேம்பியாவில் ரீசெண்டாக ஒரு 2-3 இயர்ஸ் முன்னாடி, அப்புறம் உஸ்பெகிஸ்தான் அந்த ஊரில் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அங்கேயும் கல்பிரேட் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் மேனுஃபேக்சர்ஸ் தான். எல்லாத்துக்கும் முதல்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த காஃப் சிரப்பில் கிளிசரின் அப்படின்ற ஒரு காம்பனண்ட்டை ஆட் பண்ணுவாங்க. அது ஒரு ஸ்வீட்னர் ஆகும். அதாவது த்ரோட்டுக்கு இதமாக இருக்கும், கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட் தரும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, மாய்ஸ்சரை மெயின்டைன் பண்ணி தரும், கொஞ்சம் ஈரப்பதத்தை கொடுத்து தரும். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வறட்சியான காஃபை, அந்த சோர் த்ரோட்டு இந்த மாதிரி சிம்டம்ஸ்க்கெலாம் சூப்பராக க்யூர் பண்ணி தரும். ஸோ இந்த கிளிசரின் அப்படின்ற ஒரு காம்பவுண்ட் ரொம்ப எக்ஸ்பென்சிவான காம்பவுண்ட். சொல்லப்போனால் நீங்கள் காஃப் சிரப் வாங்குறீங்களா, அதில் ஒரு 40-30% அமௌண்ட் கிளிசரின்கே செலவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை ரிப்ளேஸ் பண்ணுறதுக்கு தான் அதோட டூப்ளிகேட்டாக, அதோட லுக்கலைக்காக இருக்கிற நிறையா காம்பனண்ட்ஸை வச்சு சப்ஸ்டியூட் பண்ணுறாங்க. இதுதான் மேஜர் ஃப்ளா. இப்போது அதே மாதிரி காம்பனண்ட்டில் அதே மாதிரி லுக்கலைக்காக இருக்கிற டயத்திலின் கிளைக்கால் ஆட் பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டயத்திலின் கிளைக்கால் அப்படின்றது 0.001%, அதை தாண்டினாலே நச்சுத்தன்மை உள்ளது. நீங்கள் அதை தாண்டி கொஞ்சமாக சாப்பிட்டா கூட உங்களோட லிவர் மூலயமா மெட்டபலைஸ் ஆகி கிட்னியை ரீச் ஆகி அக்யூட் டியூபுலார் நெக்ரோசிஸ் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டை காஸ் பண்ணும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு டேஞ்சரஸ் காம்போனண்ட்டு 0.01%க்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிற காம்போனண்ட்டு இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த இன்சிடெண்ட்டில் எவ்வளோ மிக்ஸ் ஆகிருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு 5%, 10%, 40%க்கு மேலே கலந்துருக்காங்க. ஸோ இவ்வளோ ஒரு அலட்சிய போக்கு, நெக்லிஜென்ஸ் ஆக்ட் நடந்திருக்கு. இதுக்கு காரணம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது. இது எங்கே வேணாலும் நடந்திருக்கலாம். அந்த தப்பு சப்ளையில் ஆரம்பிச்சு, மேனுஃபேக்சரில் ஆரம்பிச்சு, விஜிலன்ஸ் ஆரம்பிச்சு, யாரை வேணாலும் நீங்கள் இதில் குற்றச்சாட்டு பண்ணலாம். அதுதான் இதோட ஒரு கன்ஃபியூசிங் திங். இந்தியாவை பொறுத்தவரைக்கும் ஒரு மேசிவ் பாப்புலேஷன், மேசிவ் செட்டப்பு. இதில் நீங்கள் குற்றம் கண்டுபிடிச்சி அதில் யார் பின்னணி இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே எல்லாம் முடிஞ்சிடும். அதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நியாயமும் கிடைக்காது. இப்படி தான் திரும்ப திரும்ப நடந்துகிட்ருக்கு. இத்தனை இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறமும் கவர்மெண்ட் கண்ணை முடிக்கலை அப்படின்னா மத்தனை போக்கு தான் நம்மளுக்கு கிளியராக தெரியும். அப்படியே சொன்ன மாதிரி இந்த கிளிசரின் அப்படின்ற ஒரு உயர்ந்த காம்போனண்ட்டை சப்ஸ்டியூட் பண்ணுறதுக்கு இவங்க டயத்திலின் கிளைக்கால் ஆட் பண்ணுறாங்க. அந்த மிஸ்டேக் எங்கே நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு சப்ளை செயினில் நடந்திருக்கலாம். இப்போ மேனுஃபேக்சர்ஸ்லாம் ஒரு இடத்துலேருந்து வாங்குவாங்க இல்லையா, அவங்க ஒரு டூப்ளிகேட் ப்ராடக்ட்டை மேனுஃபேக்சர்ஸை விற்று அவங்கள பண்ண வச்சிருக்கலாம். ஸோ அந்த இடத்துல ப்ராப்பரான ஒரு செக்அப் நடக்கலை அப்படின்றது நம்மளுக்கு கிளியராக தெரியுது. ஸோ அதுதான் முடிஞ்சிருச்சு. சரி, அடுத்த லெவலில் மேனுஃபேக்சரர்ஸ் மிஸ்டேக் பண்ணுவாங்க இல்லையா. அப்போ மேனுஃபேக்சரர்ஸ் மிஸ்டேக் பண்ணாங்கன்னா அதை நம்ம கவர்மெண்ட் விஜிலன்ட் பாடி தான் செக்அப் பண்ணணும். அதை ப்ராப்பராக செக்கும் பண்ணல. அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கவர்மெண்ட்டையும் ப்ளேம் பண்ண முடியாது. ஏன்னா ரொம்ப அண்டர்ஸ்டாண்டு, ஓவர் ஒர்க்டு, இது எல்லாமே நம்மளுக்கு புரியுது. பட் இதுக்கு இத்தனை பலி ஆனதுக்கப்புறமும் ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கல அப்படின்னா அது அலட்சிய போக்கு தான் கவர்மெண்ட்டோட சைட்லேருந்து. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் சைடு கடைசியாக வரும். கடைசியாக இவங்க இவ்வளோ மிஸ்டேக்கையும் தாண்டி ஒரு டாக்டர்கிட்ட ரீச் ஆகும், ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் ஆகும். அவங்களுக்கு இதோட கெமிஸ்ட்ரி, இதோட எக்ஸாக்ட் பர்சன்டேஜ், இதில் நடந்திருக்க கலப்படம், இது எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்களுமே இன்க்ரீடியன்ஸை பார்த்து சும்மா கொடுக்குறது தான். இதில் அவங்கள நீங்கள் என்டையராக ப்ளேம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவங்களோட ரோலு இந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ இன்கேஸ் ஒரு குழந்தைக்கு நீங்கள் காஃப் சிரப் கொடுத்து அந்த குழந்தைக்கு ஒரு லோ யூரின் அவுட்புட்டு, அதில் ஒரு கிட்னி பாதிக்கப்பட்ட ஏதாவது ஒரு சிம்டம் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுன்னா அவங்க இமீடியட்டாக அதை ரிப்போர்ட் பண்ணணும். அதை ரிப்போர்ட் பண்ணி இமீடியட்டாக அந்த பேட்ச், அந்த ஒரு ஃபார்மா கம்பெனிலேருந்து எங்கெங்கெல்லாம் அது டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்கோ அதை நம்ம ஸ்டாப் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி பண்ணால் டாக்டரோட ரோல், அதாவது ஹாஸ்பிட்டல் சைட்லேருந்து இதை ப்ரிவென்ட் பண்ண முடியலாம், அவ்வளோதான். ஆனால் அதோட மேஜர் ஆக்ஷன் யார் எடுக்கணும்னா கவர்மெண்ட்டும் மேனுஃபேக்சரர்ஸ் தான் எடுக்கணும். முதல்ல சப்ளையர்ஸ் நேர்மையாக இருக்கணும்
இருக்கணும், மேனுஃபேக்சர்ஸ் நேர்மையாக இருக்கணும், கவர்மெண்ட் பாடிஸ் வந்து ஆக்டிவாக இருக்கணும். இவ்வளோ விஷயத்தான் தாண்டி தான் நீங்கள் கடைசியில் வந்து டாக்டரையோ ஒரு ஹாஸ்பிட்டலையோ ப்ளேம் பண்ண முடியும். இது எதுவுமே இல்லாமல் டேரெக்டாக நீங்கள் ஒரு டாக்டர் அரெஸ்ட் பண்ணி அவரை கிரிட்டிசைஸ் பண்ணி அவரால் தான் இத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னு நியூஸ் போடுறதே ரொம்ப பெரிய ஒரு பிளண்டரு, ரொம்ப பெரிய அபத்தம். அது எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கண் துடைப்பாக இப்போ கவர்மெண்ட் வந்து ரொம்ப முழிச்ச மாதிரி நிறைய ஆக்ஷன்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க, எடுக்கவும் செய்வாங்க. அது எந்தளவுக்கு எஃபெக்டிவாக வரும், இதுக்கு ரெஸ்பான்சிபிளான பர்சன் உண்மையிலே பனிஷ்மெண்ட்டை ஃபேஸ் பண்ணுறாரா அப்படின்றதெல்லாம் நம்ம பின்னாடி தான் பார்க்கணும். ரீசெண்டாக அந்த வீடியோவில் கொஞ்சம் அரெஸ்டான மாதிரி தான் நியூஸ்லாம் வந்துட்டுருக்கு. இதை தாண்டி ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் நடக்காமல் நம்ம கவர்மெண்ட் ஆக்டிவாக இருக்கணும். இதை தாண்டி ஹூவும் பார்த்திங்கன்னா ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்காங்க, எந்தெந்த காஃப் சிரப்லாம் வந்து இந்த கண்டாமினேட்டட் ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. நானும் அந்த டிஸ்கிரிப்ஷனில் முடிஞ்சால் போடுறேன். ஸோ இந்த மாதிரி டயட்லிங் கிளைக்கால், அதாவது ஒரு மனித உயிரை வேல்யூ பண்ணாமல் லாபத்துக்காக, சுய லாபத்துக்காக இப்படி ஒரு சீப்பான ப்ராடக்ட்டை கொடுத்து இத்தனை உயிரை பலி வாங்குற அந்த சப்ளையர்ஸாக இருக்கட்டும், மேனுஃபேக்சரர்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு உரிய தண்டனை வழங்கணும். அதுதான் நியாயம். இதை தாண்டி நம்மளால் ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்டால் சில விஷயங்கள் தான் பண்ண முடியும். என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு பேரண்ட்டாக நம்ம ஒரு விஷயத்தில் கொஞ்சம் அவேர்னஸோடு இருக்கணும். இப்போது எல்லாத்துக்கும் எடுத்தவொடனே காஃப் சிரப் கொடுக்குறது அப்படிலாம் இருக்கக்கூடாது. நான் இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், இருமல் சளி அதை பற்றின ஒரு வீடியோ. அது முடிஞ்சால் நீங்கள் பாருங்கள். எந்த சுச்சுவேஷனில் போய் நம்ம டாக்டர்கிட்ட போய் பார்க்கணும் இருமல் சளி அப்போது எல்லாத்துக்கும் ஆன்டிபயோட்டிக் எடுக்கணுமா அப்படின்றதெல்லாம் பேசியிருப்பேன் அந்த பழைய வீடியோவில். ஸோ இதை தாண்டி இந்த வீடியோவை பற்றி நம்ம வந்துடுவோம். அதாவது இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து இப்போ ஒரு 4 வயசு தான் இருக்குது, 3 வயசு தான் இருக்குன்னா நிறைய ட்ரக்ஸ் வந்து அதுக்கு சேராது. அதுக்கு தான் எப்பயுமே இப்போ நீங்கள் ஒரு மாத்திரையோ ஒரு காஃப் சிரப்பையோ ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு டாக்டர்கிட்ட கிளியர் கட்டாக கன்சல்ட் பண்ணணும். கிளியர் கட்டாக கன்சல்ட் பண்ணாமல் நீங்களாக ஒரு மாத்திரையோ மருந்தையோ கொடுக்கக்கூடாது. அஸ் அ பேரண்ட்டாக இன்கேஸ் ஒரு காஃப் சிரப் கொடுத்து ஒரு ரியாக்ஷன் இந்த மாதிரி ஆகுது, சடனாக பேபி சிக் ஆகுது அப்படின்னா டிலே பண்ணாமல் இம்மீடியட்டாக நியர்பையில் இருக்கிற நல்ல ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு காட்டணும். இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் நம்ம கோவப்படணும், அஜிடேட் ஆகணும், இந்த விஷயத்த நிறையா பேசணும். நிஜமாக இந்த விஷயம் பேசப்படலை இனஃபா, அதனால தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த விஷயத்தை நிறைய பேர் காதுக்கு கொண்டு போய் சேருங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் நிறைய பேர்கிட்ட பேசுங்க, அவேர்னஸோடு இருங்க. இப்படி நம்ம அவேர்னஸோடு இருந்தால் மட்டும்தான் கவர்மெண்ட்டு ஒரு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கும். இல்லைனா ஒரு 10ஓட 11 இந்த விஷயத்தை தூக்கி தள்ளிட்டு இதுக்கு முன்னாடி 1988, 98 இப்படி எக்கச்சக்கமான இன்சிடென்ட்ஸ் நான் சொன்னேன் இல்லையா முன்னாடி, அதே மாதிரி இன்னொரு இன்சிடெண்ட்டாக ஜஸ்ட் அனதர் இன்சிடெண்ட்டாக இதுவும் கடந்து போயிடும். இது நடக்கக்கூடாது அப்படின்னா நிறைய பேசுங்க, இது மாதிரி விழிப்புணர்வோடு இருந்துக்கோங்க. நன்றி.